guys, next trip solo trip plan போட்டுருக்கு மும்பை டு கன்னியாகுமரி பைக்கில் போகிற மாதிரி. அதுக்குள்ள பைக்குள்ள வேலையெல்லாம் முடிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு பேக்கேஜிங் உள்ள ப்ரிப்ரேஷன்லாம் பண்ணிகிட்ருக்கோம். பைக் ட்ரிப் ஃபஸ்ட் டைம் இதான் சோலோ ட்ரிப் போகிறேன் பைக்கில். எவ்வளோ சுற்ற முடியுமோ சுற்றிட்டு எந்தெந்த ஸ்பாட்லாமோ எல்லாமே காட்டுறோம். இது எல்லாமே லக்கேஜில் கொண்டு போகக்கூடியது. சாப்பாட்லேருந்து ஆரம்பிக்கலாம். ஃபஸ்ட்டு தேவையான ஸ்நாக்ஸ் எல்லாமே எடுத்து வச்சாச்சு. இதில் எல்லாமே ட்ரெஸ் எல்லாம் பேக்கிங் பண்ணி இந்த பேக்கில் வச்சு பண்ணிட வேண்டியதான். தேவையான ஸ்ப்ரே, ஃபஸ்ட் எய்டு கிட்டு, ப்ரோட்டீன் பார், தேவையான மெடிசன்ஸ், இது லக்கேஜ் கட்டுறது, டேங்க் பேக், எக்ஸ்ட்ரா கிளச்சுக்கு இது WD-40, பிரேக் ஆயில், கிளச் கேபிள், ஆக்சிலேட்டர் கேபிள், எல்லாமே சேஃப்டிக்கு என்னெல்லாம் வைக்கணுமோ எல்லாமே எடுத்து வச்சுக்கிடணும். நான் மோஸ்ட்லி தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட் டைம் போகிறதுனால ரொம்ப ஒன்றும் ஐடியா இல்லை. மைண்டில் என்ன தோணுச்சோ அதை மட்டும் அப்படியே எடுத்து எல்லாமே வச்சுருக்கோம். ஓகேவா? பைக் ரைடிங் பண்ணுறதுக்கு சேஃப்டியான ரைடிங் ஜாக்கெட்டுக்கு வாட்டர் ரெயின் கோட், வீகா ஹெல்மெட் அண்ட் க்ளவுஸ், காரில் மாட்டுறது, மாஸ்க்கு வேறு சும்மா சேஃப்டிக்கு வச்சுருக்கு. இதெல்லாம் யூஸ் ஆகுமோ இதெல்லாம் கண்டிப்பாக கம்பல்சரியாக போட்டு தான் ரைடு ஓட்டணும். நான் லாங் ட்ரைவ் போகிறதுனால. ஓகே, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் செட்டிங் எல்லாம் பைக்கில் எல்லாம் செட்டிங் பண்ணிட்டு ஃபைனலாக ட்ரிப்பு கிளம்பியாச்சு. மும்பை டு கன்னியாகுமரி போகிற இடத்துல எங்கெல்லாம் ஸ்டாப் இருக்கோ அங்கே உள்ள வீடியோஸு, அங்கே உள்ள நேச்சுரல் சீனரி எல்லாமே வீடியோ எடுத்து போடுறேன். எங்கெல்லாம் ஸ்டாப் பண்ணணும், எல்லாம் முடிஞ்சளவு என்னடா எவ்வளோ சொல்ல முடியுமோ அவ்வளோ சொல்கிறேன். இந்த வீடியோவில் கண்டினியூவாக வீடியோ பார்த்துட்டே இருங்க. ஓகே, எல்லா வாட்டியும் ஃபேமிலி டூர் தான் போவோம். இந்த வாட்டி சோலோவாக போகிறேன். விடிய காலம் 4 மணி சென்டர் பண்ண நினைக்காங்க. பில்டிங் கீழே காண்டாதான் இருக்கும். அப்படியே ஒத்தையில் விட்டு போயிட்டு காண்டா தான் இருக்கும். சொல்ல முடியல, பரவாயில்ல, நானாக என்ஜாய் பண்ணிட்டு போகிறேன். ஹாய் காய்ஸ், வழி நம்பருக்காண்டி சைன்லேருந்து 2 பேர் வந்திருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பன்மையில் நிற்கும். வழியில் விட்டு இப்போ இங்கே கிளம்பிடுவாங்க. கொஞ்சம் டைம் பாஸ் பண்ணிட்டு அப்படியே கிளம்பிட வேண்டியதான். Lonavala morning view. டைம் இப்போ 6:45. லோனாவலா வந்து ரீச் ஆயிருக்கு. நெக்ஸ்ட் ஸ்டாப் என்ன பூனேயில் எடுக்கணும். பூனேயில் இறங்கி அங்கே பிரேக்ஃபாஸ்ட்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அப்படியே ஸ்டார்ட் பண்ண வேண்டியதான். லோனாவலா டு பூனே போகிற வழியில் செம சீனுங்க.
கிராமம் ஃபுல்லாகவே க்ளவுடுக்குள்ளே மூழ்கி இருக்குது. அந்த வேலை கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிறக்காண்டி டோட்டல் சைடில் அப்படியே ஒதுங்கி நிற்கும். இன்றைக்கி நைட்டு ஸ்டே பண்ணுறது ஹுப்ளியில் போய் ஸ்டே பண்ணணும். ஹுப்பாலி கர்நாடகாவில் அங்கே போய் ஸ்டே பண்ண இன்னும் 250 கிலோமீட்டர் இருக்குது. ரோடு எல்லாமே ஃபுல்லாகவே டேக் டைவர்ஷன்னே போட்டுட்ருக்கு. அழகு போய் சேர லேட் ஆகிரும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி ஃபஸ்ட் டே எண்டிங் அங்கே தான், ஹுப்பாலியில் தான் ஃபஸ்ட் டே எண்டிங். ஓகே, காலையில் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க.
ஃபைனலாக கன்னியாகுமரிக்கு வந்தாச்சு. 3 டேஸ்க்கு பிளான் போட்டு 2 டேஸில் ட்ரிப்பு முடிஞ்சு போச்சு. நேற்று ஓவர் நைட்டாக ட்ரைவ் பண்ணி கன்னியாகுமரிக்கு வந்துச்சு அந்த டைம். ಇಲ್ಲ ನೀ கன்னியாகுமரி சன்ரைஸ் டைமிங் காலையில் 6 மணிக்கு. ஃபைனலாக மும்பையிலேருந்து கன்னியாகுமரிக்கு வந்துட்டு செல்லக்குட்டி கூட்டம் வந்துட்டானியா ஃபைனலாக.
வண்டி வருதா? திருப்பரப்பு வாட்டர் ஃபால். தண்ணி நிறையா போகிறதுனால இங்கே குளிக்கிறது இப்போ அனுமதி இல்லை. வேறு எங்கேயாவது பாட்டு தான் குளிக்க போகணும்னு நினைக்கிறேன். நிறைய தண்ணி போகுது. பாரு ஊருக்கே வந்தாச்சு. வண்டியெல்லாம் பார்க்கிங் பண்ணிட்டு வீட்டுக்குள்ளே போகிறோம். இதுதான் எங்கள் வீடு. சப்போட்டா மரம், மாமரம். மச்சிக்க போகிறோம். மாடியில் இருக்க எந்த என்னெல்லாம் இருக்குன்னு பார்க்கலாம். வியூ நல்ல வியூ, சூப்பராக இருக்கும். சுற்றி ஃபுல்லாக கிரீனரி, எங்கே பார்த்தாலும் கிரீனரி தான். காற்று செமையாக அடிக்கும். மேலே நைட்டு தூங்க போதும், ஜம்முன்னு இருக்கும் மேலே காற்றுல.